ஏண்டா நம்ம படித்த படிப்பு நமக்கும் சுற்றி உள்ளவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பயன்படணும்டா. வீட்டில் 2 நாளாக வாஷிங் மிஷின் ரிப்பேரு ஓடலை. நீ ட்ரிபிள் தானே படிச்சிருக்கிற, சும்மா கைட்டி பார்க்கலாம்ல. ஏதாவது ஒயர் விட்டுருக்கா, சார்ஜிங் போயிருக்கான்னு சும்மா ஏதாவது மைனர் ஃபால்ட்டா என்னன்னு கைட்டி பார்க்கலாம்ல. சர்வீஸ் இன்ஜினியருக்கு சொல்லி இன்னும் 2 நாளாக வரல. அவர் வந்த பிறகு சரி பண்ணும்போது கூட நீ கூட நின்று பார்க்கலாம், அவர்கிட்ட டெக்னிக்கலாக ஏதாவது டிஸ்கஸ் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். அடுத்த தடவை இதே மாதிரி ப்ராப்ளம் தான் நீயே கூட சரி பண்ண முயற்சி பண்ணலாம்ல. சர்வீஸ் இன்ஜினியர் வந்தாலே 800 காசு வாங்குறாங்கடா. ஃப்ரெண்டு ஒருத்தருக்கு அது மாதிரி தான் அவங்க வீட்டில் வாஷிங் மிஷின் ஓடலை. அவர் சர்வீஸ் இன்ஜினியருக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. அவர் வந்து பார்த்துட்டு ஓவர்லோடுங்கன்னு சொல்லிட்டு 2 துணி எடுத்து வெளியில் போட்டு மறுபடியும் ஆன் பண்ணியிருக்காரு. மிஷின் ஓடுது. உட்காந்து 800 வாங்கிட்டு தான் போயிருக்காரு. இதெல்லாம் இந்தமாரி ப்ராப்ளம்லாம் வராமல் நீலாம் தடுக்கலாம்ல. உன்ன மாதிரி இன்ஜினியர்ஸ்லாம் வீட்டில் இருக்கிற வேலையை பார்க்கலாம்ல. அது சரி, வீட்டில் டியூப்லைட் போயிட்டா கைட்டு புது டியூப்லைட் மாட்டவே உனக்கு தெரியாது. உன் துணியை மிஷினில் போட்டு மிஷினை ஆன் பண்ணவே உனக்கு தெரியாது. உங்ககிட்ட போய் நான் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன் பாரு. நியாயமாடா இதெல்லாம்?